ராகி லட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கப் ராகி மாவை சேர்த்து வறுத்துக்கலாம். ஃப்ளேமை நல்லா கம்மியாக வச்சுட்டு ஒரு 5லிருந்து 6 நிமிஷம் இதை நல்லா பச்சை வாசனை போக வறுக்கலாம். ஃப்ளேம் அதிகமாக வைக்க வேண்டாம், ஃப்ளேம் குறைச்சி வச்சு வறுக்கணும். இப்போது அரை கப் வெல்லம் துருவி எடுத்துக்கலாம். இதில் அரை கப் தண்ணி சேர்த்து இதை கரைச்சிக்கலாம். இப்போது வெல்லம் கரைஞ்சி ஒரு 2-3 நிமிஷம் இது கொதிக்கட்டும். பாவு மாதிரி வரணுன்ற அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சி 2-3 நிமிஷம் இது கொதிச்சா போதும். கொதிச்சிருச்சு. இப்போது பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சூடு பண்ணி முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வந்துட்டு சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். இப்போது வெல்லம் கரைச்சி வச்சதை வடித்து எடுத்துக்கலாம். இந்த வெல்லப்பாகு வந்துட்டு ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போது இந்த வறுத்து வச்ச ராகி மாவு கூட இந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இப்போ இந்த வெல்லப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லப்பாகு, ராகி மாவு, நெய் எல்லாமே ஒரு வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கப் மாவு, அரை கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க வச்சா கரெக்டான பதம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.